Hi friends, நம்ம லக்ஷ்மி கிரைண்டருக்கான ஒரு சூப்பரான ஒரு தீபாவளி ஆஃபர் தான் பார்க்க போறோம். லக்ஷ்மி டிசைர்ன்ற மாடல் 2 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. ஸோ இதில் வந்து நம்ம 1 கிலோ ரைஸ் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ இந்த மோட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் மோட்டருக்கு வந்து 5 வருஷம் வாரண்டி இருக்கு. இது கூடவே ஒரு சூப்பரான ஒரு மசாலா ட்ரம் கிடைக்கும். நம்ம நிறைய அரைக்கிறதுக்கு இந்த ட்ரம் யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சமாக அரைக்கிறது இந்த மசாலா ட்ரம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கிரைண்டர் மசாலா ட்ரம் போக தீபாவளி ஆஃபராக சூப்பரான ஒரு தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா ஒரு பிரஸ்டீஜ் பிராண்டோட ஒரு புல்லட் மிக்சி நமக்கு கிடைக்கும். சப்போஸ் இந்த புல்லட் மிக்சி வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிரஸ்டீஜ் பிராண்டோட மல்டி குக்கர் இதுவும் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா சூப்பரான ஒரு 3 பீஸ் செட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சாண்ட்விச் பாட்டம் கடாய், இதுவும் பிரஸ்டீஜ் பிராண்டோட. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரை பேனு, கூடவே ஒரு சாஸ் பேன். ஸோ இந்த 3 கோம்போல எந்த கோம்போனாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தீபாவளி சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ்ல பார்த்தீங்கன்னா வெறும் 6349 ரூபாய். நம்ம தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல இருக்கு. ஸோ இந்த கிரைண்டர் நீங்க பர்ச்சேஸ் பண்ண நினைச்சீங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுங்க, லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.